அயோத்தி ராமர் கோவிலில் பொதுமக்கள் வழிபட அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாலராமரை தரிசித்தனர். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிகாலையில் குவிந்த பஜனை பாடல் பாடி பாலராமரை பக்தர்கள் தரிசித்து மகிழ்ந்தனர். நாடு முழுவதும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அயோத்தி பாலராமர் சிலையை திங்கட்கிழமையன்று பிரதமர் நரேந்திர மோடி பிரதிஷ்டை செய்து வைத்தார். அன்று முழுவதும் பாலராமரை விஐபிகள் தரிசனம் செய்த நிலையில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டனர். அதிகாலை 3 மணி முதலே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான ராம பக்தர்கள் பஜனை பாடி பாலராமரை தரிசிக்க காத்திருந்தனர். நேரம் செல்ல செல்ல கூட்டம் கட்டுக்கடங்காமல் திரண்டதால் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். எனினும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். காலை 7 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டதும் ஜெய் ஸ்ரீராம் என பக்தி பரவசத்தோடு விண்ணதிர முழக்கம் எழுப்பிய பக்தர்கள் உணர்ச்சி பெருக்குடன் பாலராமரை தரிசித்து மகிழ்ந்தனர். முதலில் பாலராமரை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பக்தர்கள் முண்டியடித்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. காலை 7 மணி முதல் 11:30 மணி வரையிலும் பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரையும் பாலராமரை தரிசிக்க பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அவர்களின் வசதிக்காக அயோத்தியின் 4 இடங்களில் தற்காலிக கூடார நகரங்களை ஸ்ரீ ராம ஜென்மபூமி அறக்கட்டளையும் அயோத்தியா வளர்ச்சி கழகமும் இணைந்து உருவாக்கி உள்ளன. ராமர் கோயில் மட்டுமின்றி அயோத்தியின் இதர பகுதிகளுக்கு சென்று வர வசதியாக 50 மின்சார பேருந்துகள் மற்றும் 200 மின்சார ஆட்டோக்களை இயக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.